வணக்கம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா பார்த்தோன்னா இந்த வாட்டர் ஹீட்டர் வந்து ஹீட் ஆகலை ஃபுல்லாக. பார்த்தோன்னா ஆன் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் லைட்டாக ஹீட் ஆகுது. ஸோ நம்ம என்ன பிரச்சனைன்னு நம்ம கழட்டி செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வாட்டர் ஹீட்டரில் ஹீட் ஆகலாம் அப்படின்னாவே உங்களுக்கு வந்து இந்த ப்ளம் பண்டு தான் போயிருக்கும். ஸோ நான் ஏற்கனவே ப்ளம் பண்டை கழட்டிட்டேன், நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ வாட்டர் ஹீட்டரை கழட்டிடலாம். மேக்ஸிமம் வந்து தெர்மோஸ்டாட் வந்து அதிகமாக கம்ப்ளைண்ட் வராது. தெர்மோஸ்டாட்டில் மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் வராது. ப்ளம் பண்டு தான் வேணால் அந்த உப்பு தண்ணியில் வந்து சால்ட்டு வந்து ஃபார்ம் ஆகி வெடிச்சிரும். ப்ளம் பண்டு வெடிச்சிட்டு நம்மளுக்கு வந்து ஹீட்டு வந்து வராது. சரி, இதெல்லாம் லைட்டாக ஹீட் ஆகும். ஸோ அந்த கம்ப்ளைண்ட் வரும். இது பார்த்தோன்னா இப்போ கழட்டியாச்சு. சைடில் பார்த்தீங்கன்னா அந்த பார்டர், அந்த பிளாஸ்டிக் பார்டர் சைடில் அந்த பட்டை மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டையை ரிமூவ் பண்ணிங்க அப்படின்னா சென்டராக ஒரு 3-4 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டிங்க அப்படின்னா அந்த ஆஃப் இது வந்து அப்படியே மேலே தூக்கிடலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன கம்ப்ளைண்ட்டு செக் பண்ணிக்கலாம். ஸோ இது இன்லெட் எது அவுட்லெட் எதுன்னு உங்களுக்கு வந்து அதை இதுலேயே தெரியும், மென்ஷன் பண்ணியிருப்பான். இல்லை தானே அப்படின்னா வந்து இன்லெட்டில் தான் வந்து அந்த ஏர் நட்டு வச்சுருப்பான். இன்லெட்டில் வந்து ஏர் லாக்குன்னு சொல்லிட்டு அந்த ஏர் நட்டு வச்சுருப்பான். அவுட்லெட்டில் வந்து எதுவும் வராது. ஸோ அதை வச்சு நீங்கள் இன்லெட் எது அவுட்லெட்டுன்னு இது பண்ணிக்கலாம். மார்க் பண்ண தேவையில்லை. ப்ளம்பண்டில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து 2-3 டைப்பு ப்ளம்பண்ட் வருது. வாங்குறது கொஞ்சம் நல்லதாக வாங்கி போட்டுக்காங்க. ஏன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். ஒன் டைம் வாங்கினீங்கன்னா ஒரு 5-6 வருஷம் உழைக்கிற மாதிரி நல்லதாக வாங்கி போட்டுக்காங்க. லோக்கல்லேயும் இருக்கும். உங்களுக்கு வந்து இப்போ நான் வாங்கின ப்ளம்பண்ட்டு பார்த்தீங்கன்னா 400 ரூபா ப்ரைஸ் வருது. அதை ஹோல்சேல் ப்ரைஸு 400 ரூபா வருது. அதே நீங்கள் லோக்கல் கடையெல்லாம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 550 ரூபா அந்த எம்ஆர்பி ரேட்டுக்கே தருவோம். ஸோ வந்து ஹோல்சேலுங்கிறதால கொஞ்சம் கம்மியாக வரும். ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா இதே டைப் பார்த்தீங்கன்னா 250-300 ரூபாயிலையும் கிடைக்கும். ஸோ அது வந்து வாங்காதீங்க. அது வந்து லைஃப் கம்மியாக தான் வரும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். வாங்குறது கொஞ்சம் நல்லா ஹெவியாகவே வாங்கி போட்டுக்காங்க வீட்டுக்குங்கிறதுனால. ஓகே, வந்து நம்ம சைடு ஸ்க்ரூ எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து உள்ளே வந்து அந்த 3 லாக் கொடுத்துருப்பான். கீழே அந்த இது கப்பு இறங்காமங்கிறதுக்காக அந்த நட்டில் டைட் வச்சு 3 லாக் கொடுத்துருப்பான். ஒரு சில மாடலில் இருக்கும், ஒரு சில மாடலில் இருக்காது. இந்த டைப்பில் கொடுத்துருக்குறான். ஸோ அதனால் அந்த நட்டை வந்து லூஸ் பண்ணிட்டு அந்த லாக்கை வந்து ரிலீஸ் பண்ணி விட்றலாம். பண்ணிவிட்டு அந்த ஒயர்லாம் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம அது வந்து கதன்னு வேலை செய்கிறதுக்கு இடைஞ்சலாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பவர் சப்ளை ஒயர்லாம் நம்ம எடுத்து விட்றலாம். ஸ்க்ரூ கழட்டி விட்டு வெளியே எடுத்து விட்றலாம். ஓகே, வந்து கப்பை நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. ஓகே, உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ட்ரம்மு பார்த்தீங்கன்னா இது வந்து எஸ்எஸ்சில் கொடுத்துருக்குறான். இது வந்து கொஞ்சம் லோ காஸ்ட்டில் வாங்கினதுனால எஸ்எஸ்சில் கொடுத்துருக்குறான். இது இன்னும் கொஞ்சம் இதாக வாங்கினீங்க, ரேட் அதிகம் போட்டு வாங்கினீங்க அப்படின்னா அது வந்து காப்பரில் கொடுத்துருப்பான். ஓகே, இது பார்த்தீங்கன்னா இந்த ப்ளம்பண்ட்டு தான் ஏற்கனவே இருந்து நான் கழட்டினது. ஸோ அர்ஜென்ட்டுங்கிறதுனால அப்படியே நான் ட்ரம்மை கழட்டாமல் நான் கழட்டிட்டேன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெடிச்சிருக்குது. ஏன்னா இது நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கூட 5-6 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளது உப்பு தண்ணி கிடையாது. ஸோ சால்ட் வாட்டர் இல்லாதவே 5-6 வருஷம் வந்து போயிடுச்சு. ஸோ வந்து இது வந்து நியூ வாங்கினது. ஓகே, நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஹீட்டரில் சூடாகும் அப்படின்னாவே ப்ளம்பண்ட் தான் கம்ப்ளைண்ட்டு. ஏதோ ஒரு சில நேரம் வந்து உங்களுக்கு தெர்மோஸ்டாட்டு கம்ப்ளைண்ட்டாக இருக்கலாம். ஏற்கனவே ட்ரம்மை பற்றி சொன்னேன்ல. ட்ரம்மை வந்து எஸ்எஸ்ஸு கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கினீங்க அப்படின்னா ட்ரம்மை வந்து இது காப்பரில் கொடுப்பான்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு என்ன வித்தியாசம்னா ஒன்றுமே இல்லை. இதுவும் துருப்பிடிக்காது, அதுவுமே துருப்பிடிக்காது. ரெண்டாவது என்னன்னா உங்களுக்கு எஸ்எஸ்ஸில் வந்து கொஞ்சம் ஹீட்டு வந்து ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரத்தில் வந்து டவுன் ஆகி சீக்கிரம் டவுன் ஆகிருன்னு வச்சுக்கோங்களேன் ஹீட்டு. ஆனால் வந்து காப்பரில் வந்து கொஞ்சம் அப்படியே தாங்கும், நிற்கும். இப்போ எஸ்எஸ்ஸில் வந்து உங்களுக்கு 1 மணி நேரம் போட்டு ஹீட்டு வந்து இன்னும் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அப்படியே நிற்கும். ஆனால் காப்பரில் வந்து இன்னும் 1 மணி நேரம் சேர்த்து நிற்கும். அதுதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி துருப்பிடிக்காது, ரெண்டுமே துருப்பிடிக்காது. ஸோ அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எஸ்எஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், காப்பர் வேணாலும் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வந்து அந்த 3 நட்டு கொடுத்துருப்பாங்க, அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். இது எதுக்கு ரிமூவ் பண்ணுறேன்னா, அப்படியே நீங்கள் கூட அப்படியே வச்சு கூட அதை ரிமூவ் பண்ணாமையே நீங்கள் ப்ளம்பண்டை இன்சர்ட் பண்ணி அப்படியே டைட் வச்சுக்கலாம். ஸோ அது எதுக்கு நான் ரிமூவ் பண்ணுறேன் அப்படின்னா, உள்ளே வந்து அந்த டஸ்ட்டு மண் எல்லாமே இருக்கும். மண் வந்து ஏற்கனவே கழட்டும் போதே கொஞ்சம் வந்துருச்சு. ஸோ ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு அதை கழட்டிட்டு டோட்டலாக வந்து அந்த ட்ரம்மை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லா நட்டும் கழட்டியாச்சு. ஸோ திருப்பி வச்சு இந்த மாதிரி சுற்றியும் வந்து தட்டினிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரப்பர் வந்து பிடிச்சிட்டு இருக்கும். ஸோ சுற்றியும் அந்த மாதிரி லைட்டாக தட்டினிங்க அப்படின்னா உங்களுக்கு வெளியே வந்துடும். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து ட்ரம்மை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து நான் கழட்டும் போதே வந்து ஓரளவு வந்துருச்சு. உள்ளே எல்லாமே அந்த மண் தண்ணியெல்லாம் ஏகப்பட்ட தண்ணி வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே, இதான் வந்து அந்த ஏர் லைன் கொடுத்துருப்பான். இதுதான் இன்லெட்டு. இன்லெட்டு பார்த்தீங்கன்னா சென்டராக ஊற்றுற மாதிரி கொடுத்துருப்பான். அவுட்லெட்டு அதை விட மேலே கொடுத்துருப்பான். அவுட்லெட் பார்த்தீங்கன்னா அதை விட மேலே. ஏன்னா அவங்களுக்கு தண்ணி ஃபுல்லானா தான் ஹீட்டிங் ப்ளம்பண்ட் போகாது. அந்த கான்செப்டில் வந்து கொடுத்துருப்பான். தண்ணி ஃபுல்லானது தான் மேலே இருக்கிறது போகும். ஏன்னா கம்மியாக இருக்கும்போது எல்லாம் போயிடுச்சு அப்படின்னா ப்ளம்பண்ட் வந்து தனியாக ஹீட் ஆகிட்டு இருக்கும் தண்ணி இல்லாமல். ஸோ அதனால் அவுட்லெட் எப்பயும் எட்ஜில் இருக்கும், இன்லெட் வந்து சென்டராக ஊற்றுற மாதிரி இருக்கும். இப்போ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து எனி டைம் வந்து குறையாமல் இருக்கும். டேங்கில் கல்யாணம் தான் தவிர மற்றபடி டேங்கில் தண்ணி இருக்கிற வரைக்கும் இதில் வந்து எம்டி ஆகாது. ஓகே, வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ பழைய மாதிரியே அந்த நட்லாம் வந்து வச்சு டைட் வச்சுக்கலாம். ஓகே, வந்து இப்போ பழைய மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு டைட் வச்சாச்சு. இப்போ நம்ம ப்ளம்பண்டை ஓப்பன் பண்ணி நியூ ப்ளம்பண்டை ஓப்பன் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த பிளாக் கலர் ரப்பர் வாஷர் வந்து அதிலே கொடுத்துருப்பான். ஸோ தப்ப தவிர அது இல்லாமல் இது போட்டுறாதீங்க, ஃபுல்லாகலாம் லீக் ஆகும். ஸோ இப்போயே நீங்கள் பிரிச்சிட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாக டைட் வச்சுக்காங்க. இல்லை வந்து நம்மளுக்கு அந்த எம்சில் பேஸ்ட் வருதில்ல சலாக்கு, அது போட்டிங்கன்னா இன்னும் கூட பெட்ரு. உங்களுக்கு ரப்பரை வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கிற மாதிரி தெரிஞ்சு அப்படின்னா சலாக்கு ஃபுல்லாக யூஸ் பண்ணி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபுல் டைட் வச்சிட்டிங்க அப்படின்னா லீக் ஆகாது. இது வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா நல்லா ஃபேனர் போட்டு ஃபுல் டைட் வச்சுக்கோங்க. ஸோ லீக்கேஜ் இது இருக்காது. ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக கசியும், ஒவ்வொரு சொட்டு வந்து லைட்டாக கசியும். ஸோ அந்த மாதிரி கசிவு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது சும்மா ஒரு நாள் இருக்கும், அப்புறமா ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆயிரும், ஸ்டாப் ஆயிரும். ஓகே, பார்த்தோம்னா ப்ளம்பண்ட் வந்து டைட் வச்சாச்சு ஃபுல்லாக. ஸோ நம்ம எடுத்து அந்த ட்ரம் எடுத்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அந்த கவரில். ஓகே, ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எப்பயும் போல் நம்ம சைடு ஸ்க்ரூலாம் பிரித்தோம்ல சேம் அது மாதிரி கொடுத்துட்டு கனெக்ஷன் எல்லாம் கொடுத்துடலாம். கனெக்ஷன் ஒன்றில் தெர்மோஸ்டாட் கொடுத்துருப்பான். ஒரு சில இதில் 1 கொடுத்துருப்பான், ஒரு சில இதில் 2 தெர்மோஸ்டாட் கொடுத்துருப்பான். இதில் பார்த்தோம்னா 2 தெர்மோஸ்டாட் கொடுத்துருக்குறான். ஸோ அதை ஃபிக்ஸ் பண்ணி கனெக்ஷன் ஏற்கனவே இருந்த மாதிரி கொடுத்துட்டோம் அப்படின்னா முடிஞ்சு. ஸோ வந்து கனெக்ஷன் வந்து தெரியல அப்படின்னா நான் கடைசியாக வந்து டிராயிங் போட்டு நான் காமிச்சிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஸோ இதில் நான் சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து டிராயிங் போட்டு கடைசியாக டீட்டெயிலாக நான் சொல்லிடுறேன். ஸோ அவ்வளோதான். இப்போ எப்பயும் போல் நம்ம வந்து ட்ரம்மை பொசிஷன் கரெக்டாக வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஃபஸ்ட்லேயே மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்லெட்டு அவுட்லெட்டு எந்த சைடு இருந்துச்சு ஓஸ் அப்படின்னு நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பொசிஷன் வந்து கரெக்டாக வச்சுக்கலாம். பிரிக்கும் போது நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக வச்சுக்கலாம். ஓகே, வந்து இப்போ ப்ளம்பண்ட் சேஞ்ச் பண்ணி தூக்கி மாட்டியாச்சு. ஸோ வந்து ஹீட்டிங் வந்து இப்போ போட்ட உடனே பக்காவாக வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி படுறதுனால லைட்டாக தெரியுது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது உங்களுக்கு வந்து தண்ணி வந்து ட்ரை ஆனிச்சுன்னா உங்களுக்கு நல்லா கிளியராக வந்துடும். ஸோ ஓகே, வந்து நம்ம கடைசி அந்த டிராயிங் பற்றி கனெக்ஷன் டிராயிங் பற்றி பார்த்துடலாம். ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும்.
ஓகே, டிராயிங் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இது வந்து பார்த்தோன்னா ஒரு ஹீட்ரு. ஹீட்டரில் வந்து இன்லெட்டு அவுட்லெட்டு 2 லைனு. நெக்ஸ்ட்டு வந்து சென்டராக நம்ம ப்ளம் ஒன்று போடுவோம். ஏசி பவர் சப்ளை நம்ம 230 வோல்ட்டு நம்ம கொடுப்போம். ஓகே, ஏசி பவர் சப்ளை 230 வோல்ட்டு. இதில் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கொடுப்போம். அது பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து மாற்றி கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இது பார்த்தீங்கன்னா சென்டர் நம்ம ப்ளம்மண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுவோம்ல அது. ப்ளம்மண்டில் 2 டெர்மினல். ஓகே, வந்து ஹீட்டிங் ப்ளம்மண்டு. இது சைட்லேயே பார்த்தீங்கன்னா தெர்மோஸ்டாட் ஒரு பைப் கொடுத்து அது தெர்மோஸ்டாட் உள்ளே சொருகிருப்பாங்க. அதில் எத்தனை டெம்பரேச்சர்னு கரெக்டாக அந்த ரெகுலேட்டரில் கட் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் அதிகம் வச்சிடாதீங்க, கம்மியாக வச்சுக்காங்க. அப்போ தான் உங்களுக்கு கட் ஆஃப் ஆகும். ஓகே, பார்த்தோன்னா அந்த தெர்மோஸ்டாட்டில் 2 பாயிண்ட் இருக்கும். இப்போ அதில் வந்து நியூட்ரல் பாயிண்ட் வந்து டைரெக்டாக கொண்டு போய் ஒரு ப்ளம்மண்டோட ஒரு பாயிண்டில் நம்ம கொடுத்துட்றோம். இப்போ பேஸ் என்ன பண்ணுது அப்படின்னா, ஃபேஸ் லைன் வந்து தெர்மோஸ்டாட் ஒரு முனையில் கொடுத்துட்டு தெர்மோஸ்டாட் அவுட்லெட்டை கொண்டு போய் ப்ளம்மண்டில் வச்ச இன்னொரு பாயிண்டில் கொடுத்துட்றோம். அவ்வளோதான் ஒர்க்கு. எக்ஸ்ட்ரா இதில் வந்து 2 இண்டிகேட்டர் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஆனில் ஹீட்டர் ஆனாக இருக்கா இல்லையான்ட்டு மெயின் இண்டிகேட்டர் ஒன்று, அடுத்தது ஹீட்டிங் வந்து ஆனில் இருக்கா அப்படின்ட்டு ஹீட்டிங் இண்டிகேட்டர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஓகே, இது 2 இண்டிகேட்டருக்கு எப்படி லைன் கொடுக்கணும் அப்படின்னா, மெயின் இண்டிகேட்டர் அதாவது பவர் இண்டிகேட்டருக்கு வந்து நம்ம டைரெக்டாகவே நம்ம 230 வோல்ட் நம்ம உள்ளே வர லைன்லேயே கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காமனாக 2 பல்புக்குமே நியூட்ரல் வந்து காமனாக போயிடும் ஒரு லைன்லேருந்து. அதாவது இன்னொரு லைன் பேஸ் லைன் வந்து டைரெக்டாக 230 வோல்ட் டைரெக்டாக எடுத்து கொடுத்துடலாம். உள்ளே வர லைன்லேயும் எடுத்து கொடுத்துடலாம், வெளியே இருக்கிற லைனு எப்படி நம்ம காமனாக உள்ள இருக்கிற லைனில் கொடுத்துட்டா மெயின் இண்டிகேட்டர் ஓகே ஆயிரும். அடுத்தது வந்து ஹீட்டிங் இண்டிகேட்டர் மட்டும் நம்ம ப்ளம்மண்ட்லேருந்து எடுத்து கொடுக்கணும். அதாவது தெர்மோஸ்டாட்லேருந்து அவுட்லேருந்து நம்ம எடுத்து கொடுக்கணும். அப்போ தான் நம்ம தெர்மோஸ்டாட் கட் ஆகும் போது ஹீட்டிங் வந்து ப்ளம்மண்ட்டுக்கு போகிற வோல்ட்டு கட் ஆகும். அப்போ தான் வந்து ஹீட் ஆகலை அப்படின்ட்டு கட் ஆஃப் ஆயிடுச்சு, ஃபுல்லாக ஹீட் ஆயிடுச்சு, கட் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு தெரியும். ஸோ அதுக்காக நம்ம பிரித்து கொடுக்குறோம், அவ்வளோதான். இப்போ நம்ம பார்த்துடலாம். 230 வோல்ட் இருக்குது. மைனஸ் வந்து டைரெக்டாக ப்ளம்மண்டோட ஒரு முனைக்கு போயிடுது, அதாவது ஒரு பாயிண்ட்டுக்கு போயிடுது. ப்ளஸ்ஸு வந்து தெர்மோஸ்டாட்டுக்கு போயிட்டு அவுட்புட் வந்து ப்ளம்மண்டோட இன்னொரு முனைக்கு போயிடுது. அண்ட் இண்டிகேட்டரு மெயின் இண்டிகேட்டரு ஹீட்டிங் இண்டிகேட்டர் கொடுக்குறோம். மெயின் இண்டிகேட்டர் டேரெக்டாக நம்ம 230 வோல்ட் கொடுத்துருவோம். ஹீட்டிங் இண்டிகேட்டர் மட்டும் டேரெக்டாக நியூட்ரல் டேரெக்டாக போயிடும். பவர் சப்ளை மட்டும் நம்ம தெர்மோஸ்டாட்டோட 100 மணிலேருந்து நம்ம எடுத்து கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். தெர்மோஸ்டாட் கட் ஆஃப் ஆனிச்சுன்னா உங்களுக்கு அந்த இண்டிகேட்டர் கட் ஆகும், அவ்வளோதான். ஸோ சிம்பிள் மெத்தட் தான். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்னொரு புத்தமுதிய தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, பாய்.